Hi, hello friends. இன்னைக்கு நம்ம செட்டிநாடு ஸ்டைல்ல சிக்கன் சுக்கா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க, let's get into the video. செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் சுக்கா செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்துல 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் 1/2 ஸ்பூன் சோம்பு போடுறேன். அடுத்து பட்டை, கிராம்பு, மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் நல்லா வறுபடுற அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரில் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதை நான் கொரன்னு அரைச்சி எடுத்துருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு சிக்கனை நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் 250 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். தக்காளி வெங்காயத்தோட அளவு நீங்கள் 1/2 kg 1 kg சிக்கன் எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு வெங்காயம் தக்காளியை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிக்கனில் இருக்க தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்தோன்னே ஒரு ஸ்பூன் உப்பு இதில் சேர்த்துக்கலாம். 2 பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது சிக்கனில் இருக்க எல்லா தண்ணியும் டோட்டலாக வெளியே வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நம்ம இப்போது 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், சோம்பு, சீரகத்தை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இந்த மசாலாவோட சிக்கனை. ½ ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை தண்ணி ஊற்றி நல்லா வேக விட போகிறோம். அதுக்கு நான் ஒரு 1/2 கப் தண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். சிக்கன் நல்லா வேகிறதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கிரேவி நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். இதில் ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். நான் இதை நைட்டு டின்னர் இட்லிக்கு சேர்த்துக்கலான் இருக்கேன். அதனால் கொஞ்சம் கிரேவி டைப்பில் வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் நல்லா வற்ற விட்டு ட்ரை ரோஸ்ட் மாதிரி ஆக்கி எடுத்துக்கலாம். சுவையான செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் சுக்கா ரெடி. நீங்கள் இதுதான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தி வீடியோ.